ஃபாரஸ்ட்ல பீச்சுக்குள்ள ஓட்டுற மாதிரியான இந்த ஏடிவி அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி நம்ம சென்னையிலேயே இருக்கு. உனக்கு உண்மையிலே ஓட்ட தெரியுமா? இவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்த ட்ராக் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. ஃபாரஸ்ட்குள்ள ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் ரைட், அங்க இருந்து அப்படியே வெளியில வந்தா பீச்லயே ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் ரைட் பண்ணலாம். இந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டியை நீங்க ஈவினிங் ஒரு 4 o'clock போல ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஏன்னா ஈவினிங் டைம்ல பீச் சைட்ல இந்த ஏடிவி ஓட்டுறதுக்கு செம்மையா இருந்துச்சுங்க. இவங்களோட ஏடிவி அண்ட் குவாட் பைக்ஸ்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்க 200 cc ல இருந்து 800 cc வரைக்கும் குவாட் பைக்ஸ் வச்சிருக்காங்க. நாங்க தாய்லாந்துல போன ஏடிவி எக்ஸ்பீரியன்ஸை விட இங்க சென்னையில நம்ம போன ஏடிவி எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இல்லாம இருந்துச்சு. இவங்களோட பிரைசிங் பேஸ் ட்ராக்ல 400 ரூபீஸ்ல இருந்தும் ஃபாரஸ்ட் அண்ட் பீச் ட்ராக்கு 2000 ரூபீஸ்ல இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது. பிரைஸியா இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையா இருந்துச்சு. உங்க ஃப்ரெண்ட் எவனாச்சும் அவனை மறக்காம உங்களை இந்த பிளேஸ்க்கு கூட்டிட்டு போக சொல்லுங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் நம்ம சென்னையில இருக்கு, அதை நாங்க ட்ரை பண்ணி பார்க்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.